டிசப்பாயிண்டட் நாங்க இங்க வந்ததுல. யாருக்காச்சும் மலை ஏறும் போதும் இல்ல அட்லீஸ்ட் இறங்கும் போதும் பயம் இருந்துச்சுன்னா என்னோட ட்ரிக்ஸ் ஃபாலோ பண்ணுங்க. சாம்பாரா ஒரு புது பாயிண்ட். என்னோட ட்ரிக் என்னன்னா வந்துட்டு கவலையப்படக்கூடாது. நீங்க எங்க இறங்கணும் அப்படின்னு சொல்லி டிசைட் ஆகுறீங்களோ அங்க வந்துட்டு சிம்பிளா இப்படி உட்காந்துருங்க. இப்படி உட்காந்து கிளீனா இறங்கலாம் வந்துட்டு பயமே இல்லாம. அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா எல்லாருமே இந்த இடத்துக்கு வாங்க. நான் ஏறி வந்ததுனால ஒரு ஃபாலோ பட்டனும் இல்லை சப்ஸ்கிரைப் பட்டனும் அப்புறம் லைக் பட்டனும் தட்டி விட்ருங்க. உங்களுக்காக தான் நாங்கள் இவ்வளோ மலை ஏறி இல்லாத ஃபால்ஸை கூட தேடி வரோம். ஸோ அதுக்காக நீங்கள் என்ன பண்ணணும்னா வந்துட்டு கவலையே இல்லை. இன்ஸ்டாகிராமில் வீடியோஸ் அப்படியே ஸ்க்ரால் பண்ணிகிட்டு இருக்கும்போது என்னோட வீடியோ வந்துச்சுன்னா கொஞ்ச நேரம் பொறுமையாக பாருங்கள். பார்த்து என்னதான் சொல்லுறாங்க அப்படின்னு பாருங்கள். உங்களுக்காக வந்துட்டு நிறைய இடத்துக்கு போயிருப்போம். அதில் ஏதாச்சும் ஒரு வீடியோஸ் பார்த்து லைக்கை போட்டு வந்துட்டு மறுபடியும் இவங்க எங்கே போவாங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரியணும்னா சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விட்ருங்க. ஏப்பா சொல்லடா டே எப்பா ஏறும்போது இருந்த ஜாலி இறங்கும்போது இல்லடா. ஏறும்போது ஜோஷ். 1 2 3 கமலஹாசன் படத்துல வர மாதிரி. நீ பாத்தியா? டேய் டேய் என்னடா பண்ற? ஒண்ணுமே பண்ணலப்பா. எவ்வளோ பேர் இதை தண்ணியை யூஸ் பண்ண. ஓகே ஓகே கூல் கூல். தெரிஞ்சிச்சு நீ டக்குன்னு திரும்ப உடனே தெரிஞ்சிச்சு நீ எதுவும் பண்ண. சாரி பை மிஸ்டேக். என்ன போய் இப்படி சொல்லிட்டீங்களே. இதுதான் ஃபால்ஸ்லேருந்து வர தண்ணி. இதுதான் ஃபால்ஸ்லேருந்து வர தண்ணி. நம்ம ஏரியாவில் வந்துட்டு காவாய் ரொம்ப போச்சுன்னா இவ்வளோ தான் தண்ணி ஊற்றின்னு இருக்கும். இப்போல்லாம் வந்துட்டு மழை வந்துச்சுனால எப்படி தடி இருக்குது, இதுக்குன்னா ஜாஸ்தி இருக்குது மழை வந்துச்சுன்னா. இதை ஃபால்ஸ்னு சொல்லி ஏமாத்துறாங்கடா நம்மள. முட்டு எதனா சார்ஜ் எதனா வாங்கினாங்களா? என்ன? ஆமாம் பார்க்கிங் வாங்கினாங்கப்பா. பார்க்கிங் என்னாச்சு? சரி கைஸ் அவன் ஏதோ பண்ணிட்டுக்கிறான். ஃபஸ்ட்டு மூச்சு விடு. ஓகே ஆலமரம். நான் இது வரைக்கும் ஆலமரத்தில் வந்துட்டு மூவிஸில் தான்டா பார்த்துருக்கேன். இனி தான் ட்ரை பண்ண போகிறேன். மூஞ்சில் அடிக்காது தானே? 1 2 3 அவ்வளோதானா? இங்கே பாருங்க நான் காட்டுற பாரு. இந்த அப்படி இது வரைக்கும் வாழை மரத்தில் விளையாடினதில்லை. ஓ இப்போ ஆலமரம் வாழைமரம் ஆயிடுச்சா? அவ்வளோதானா? ஆனால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குல்ல. ஆமாம் ஆமாம். வா வேற எங்கன்னா ஆலமரம் இருந்தால் ட்ரை பண்ணலாம். ஏன்னா ஃபால்ஸையும் காணும், ஃபால்ஸில் தண்ணியும் காணும், டேம் மாதிரி ஏதோ ஒன்று இருந்துச்சு. சரி ஓகே இங்கே வந்துட்டு பாறை இருந்துச்சா அது மேலே ஏறி வந்தோம். ஆனால் இங்கேருந்து பார்க்கும்போது வியூ ரொம்ப அழகாக தெரியுது. அப்புறம் இங்கேருந்து பார்க்கும்போது ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்குது.